குரட்டை. இதனால் ரெண்டு தரப்பும் பாதிக்கப்படும். குரட்டை விடுறவங்களுக்கும் தான், குரட்டை அனுபவிச்சுட்டு பக்கத்தில் பட்டுறவங்களும் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, அது நிம்மதியான குரட்டைன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அது உண்மை இல்லவே இல்லை. தூங்கி எழுந்திரிச்சு முழு தூக்கத்தோட அனுபவிச்சாங்களான்னா இல்லவே இல்லை. குரட்டையில் இருக்கவங்களுக்கு பகலில் முழு விழிப்போட சுறுசுறுப்பாக இருக்கவே மாட்டாங்க. நிறைய சாப்பிட்டுட்டு படுத்தோம்னா, குண்டாக இருந்தோம்னா, ஆல்கஹால் சாப்பிட்டோம்னா அந்த இடத்துல சளி இல்லாமல் பார்த்துக்கணும், சுருக்க வராமல் பார்த்துக்கணும். அவசியம் மூக்கு வழியாக நசியம் பண்ணுற மருந்து எடுத்துக்கணும். எடையை குறைச்சாகணும். ஆல்கஹால் முற்றிலும் தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. அதை எக்காரணத்தை கொண்டும் அந்த வீட்டில் இருக்கிறவங்களும் அடுத்த நாள் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கேள்விப்பட்டது. காலை எழுந்திரிச்சோன்னு முதல் கேள்வியாக கேட்குறது என்னாச்சு, சிங்கம் கர்ஜிது. இவங்கள்ட்ட அப்படி கேட்ட உடனே பார்த்திங்கன்னா சிரித்து சமாளிக்கிற ஆளாக இருந்தால் கூட உள்ளுக்குள்ளே மன வேதனை வரும். அந்த பிரச்சனையை லோக்கலாக சரிப்படுத்துறது மூலமாக நிச்சயமாக குரட்டிலிருந்து வித்தின் அ வீக்கே நீங்கள் வெளியே வந்துடலாம். அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். குரட்டை. இதனால் ரெண்டு தரப்பும் பாதிக்கப்படும். குரட்டை விடுறவங்களுக்கும் தான், குரட்டை அனுபவிச்சுட்டு பக்கத்தில் பட்டுறவங்களும் தான். இன்னும் சொல்ல போனால் அந்த ரெண்டாவது தரப்பு பக்கத்தில் படுத்துருக்க ஆள் படுற வேதனை அளவே இருக்காது. அப்படி தான் நினச்சோம்னா அந்த குரட்டை பார்த்திங்கன்னா நிம்மதியாக ஆள் விட்டு குரட்டை விட்டுட்டு தூங்கிட்டு இருக்குதுன்னு நினைப்போம். ஆனால் அது அதை விட வேதனையாக இருக்கும். அது வெளியே சொல்லாமல் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, அது நிம்மதியான குரட்டைன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அது உண்மை இல்லவே இல்லை. அவர் ரொம்ப கஷ்டத்தில் அதை தூங்கிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த குரட்டை வந்துட்டு இருக்க நேரத்தில் இடையில மூச்சு நிற்கும், தடுப்புடுன்னு நிற்கும், போகும். அப்புறம் உள் மூச்சு ஒரு பெரிய மூச்சு வாங்கிட்டு அப்புறம் போகும். வயிறு ஏறும், இறங்கும், தொண்டை அடைக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த கொடுமை நிச்சயமாக அந்த தூங்கி எழுந்திரிச்சு முழு தூக்கத்தோட அனுபவிச்சாங்களான்னா இல்லவே இல்லை. அதனால தான் குரட்டையில் இருக்கவங்களுக்கு பகலில் முழு விழிப்போட சுறுசுறுப்பாக இருக்கவே மாட்டாங்க. அதனால் அவங்க முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு நோயாளர் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு நபர்னு எடுத்துக்காதீங்க, நோயாளர்னு எடுத்துக்கணும். இதுக்கு நிறைய காரணம் மருத்துவ ரீதியாக இருக்குது. அதை நம்ம ரொம்ப எளிதாக சரி பண்ணிக்கூடியது தான். அதுக்கு நம்ம நினைக்கிற மாதிரி ரொம்ப பெரிய ஒரு விஷயம்லாம் இல்லை. பேர் தான் அதுக்கு காரணம். சைனசைட்டிஸ், லேரிஞ்சைட்டிஸ் அப்படிலாம் இருந்தால் கூட அது சரி பண்ணக்கூடிய தொந்தரவு தான். அது என்னன்றது முறையில் அணுகணும்னா எளிதாக சரி பண்ணிக்கலாம். நோய் அடிப்படையில் அப்படின்னு பார்த்தோம்னா, நான் சொன்ன மாதிரி சைனசைட்டிஸில், ஒரு டான்சிலைட்டிஸில், ஒரு நேசல் பாலிப் இருந்தால் எல்லாம் வரட்டாக செய்யும். இதெல்லாம் முக்கியம் இல்லை. ஏன் அதெல்லாம் ஜஸ்ட் லைக் தட் சொல்கிறேன்னா, அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. அப்புறம் பார்த்திங்கன்னா, நேராக படுக்கிறோம் இல்லையா, மேலே பார்த்தோமான்னு படுக்கிறப்போ என்னாக்கா, நல்லா ஆள் தூக்குறப்போ நாக்கு அப்படியே பின்னோக்கி போய் அப்படியே உள்ளே விழுந்துன்னா அந்த மூச்சு பாதையை அடைச்சிக்கும். அப்போ குரட்டை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் நிறைய சாப்பிட்டுட்டு படுத்தோம்னா, குண்டாக இருந்தோம்னா, ஆல்கஹால் சாப்பிட்ருந்தா நிச்சயமாக அந்த குரல் வலை, அந்த தசை தளர்வு வந்துடும். பொதுவாகவே குரட்டை வர்றதுக்கு அந்த இடத்துல இருக்க தசை தளர்வுனால தான் அங்கே இருக்கிற எல்லா உறுப்புகளும் தளர்ந்து போகிறனால வரக்கூடிய அந்த தளர்வில் தொஞ்சு போய் அங்கே அந்த டென்ஷன் இல்லாதனால ரெண்டு கடையில் வைப்ரேஷனில் இன்னும் அதிகமாகி குரட்டை வருது. ஸோ அந்த மூச்சுக்குழாயை நல்லா ஃப்ரீயாக வச்சுட்டு அந்த மூச்சு போகக்கூடிய அந்த குழலை நல்லபடியாக ஃப்ரீயாக போகும். நல்லா வச்சுருந்தோம்னாலே குரட்டை வராது. அதுக்கு பார்த்திங்கன்னா அந்த இடத்துல சளி இல்லாமல் பார்த்துக்கணும், சுருக்க வராமல் பார்த்துக்கணும். இதுக்கான வழியை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம் என்னன்றதை. முதல்ல பார்த்திங்கன்னா, சைனஸ் பார்த்திங்கன்னா உள்ளே சாப்பிட்ற சித்த மருத்துவங்கள் நிறைய இருந்தால் கூட அவசியம் மூக்கு வழியாக நசியம் பண்ணுற மருந்து எடுத்துக்கணும். ஒன்று மருத்துவரே நசியம் பண்ணாங்கன்னா அது மிகச்சிறந்தது. அது வாரத்தில் ஒரு நாள் எடுத்துக்கலாம். தினமும் கூட போய் எடுத்துக்கிட்டு ஆரம்ப நிலையில், முற்றி நிலையில் அப்படி எடுத்துக்கலாம். அப்புறம் போக குறைச்சிக்கலாம். இல்லை மூக்குக்கு விடக்கூடிய நசிய தைலத்தை தொடர்ந்து விட்டுட்டு அதுக்கு புகை பிடிக்கிறது,
அதுக்கான மூச்சு பயிற்சிகள் பண்ணுறது, இது மூலமாக அந்த பிரச்சனையை லோக்கலாக சரிப்படுத்துறது மூலமாக நிச்சயமாக குரட்டையிலேருந்து வித்தின் அ வீக்கே நீங்கள் வெளியே வந்துடலாம். ட்ரீட்மெண்ட் வந்து 1 மாதம் 1.5 மாதம் போனால் கூட இந்த குரட்டை சத்தத்துலேருந்து ஒரு 1 வீக்லேயே வெளியே வந்துடலாம். எடையை குறைச்சாகணும். ஆல்கஹால் முற்றிலும் தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. அதை எக்காரணத்தை கொண்டும் இது எல்லாமே நான் சரி பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு மறுபடியும் ஆல்கஹால் சாப்பிட்டா கூட அதுக்கு வந்து பெனல்ட்டி கட்டி தான் ஆகணும். ஸோ தூங்குறப்ப வந்து சைடில் படுத்துட்டு தூங்குறது நல்ல பலன் தரும், அதாவது டெம்பரரியாக. அதே மாதிரி இந்த தொந்தரவு வந்து தொடர்ந்து இருந்தால் ஏதாவது ஆபத்தானா நிச்சயமாக இல்லை. எதனால் ஆபத்து அப்படின்னா, அந்த தூக்கம் குறையினால் வரக்கூடிய ஆபத்து உண்டு. அப்புறம் அதுக்கு அண்டர்லைங்காக இருக்கிற இந்த நோய் நிலை அது முற்றிய நிலைக்கு போச்சுன்னா அதனால வரக்கூடிய பாதிப்பு இருக்க இல்லையா. குரட்டைனால வந்து எந்த பாதிப்பும் வர்றதில்லை. அதாவது வேறு பயப்படுற மாதிரியான ஒரு பாதிப்பும் வரதில்லை. அதுக்கண்டி ஒன்றும் பயப்பட வேண்டாம். குரட்டை விடுறவங்களுக்கு வந்து குற்ற உணர்வு அவசியமே இல்லை. அவங்க தூங்குறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா, வீடாக இருந்தால் பரவாயில்ல, ஏதோ போனால் வீட்டில் இருக்கவங்க வந்து அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க அப்படின்னு புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு விட்டுருவாங்க. வெளி இடத்துக்கு போனால், வெளி ஊருக்கு போனால், ட்ராவல் பண்ணால் ரொம்ப மன உளைச்சலுக்காங்க. யாராவது பார்த்துருவாங்களோ, யாராவது கேட்டுட்டு கேள்வி பண்ணிடுவாங்களோ, அவங்க டார்ச்சர் ஆயிடுவாங்களோ அப்படின்லாம் வந்து மன உளைச்சலுக்காராங்க. அது நிச்சயமாக வேண்டாம். அதே மாதிரி அந்த வீட்டில் இருக்கிறவங்களும் அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கேள்விப்பட்டது, காலை எழுந்திரிச்சோன்னு மொதல் கேள்வியாக கேட்குறது வந்து என்னாச்சு, சிங்கம் கர்ஜிது, என்னாச்சு, ஏதாச்சுன்னு அவங்க மொதல் கேள்வியை கேட்பாங்க. அந்த சிறு குழந்தை வந்து பெட்டில் யூரின் போயிட்டா எழுந்த உடனே கிண்டல் கேலி பண்ணுவாங்களே, என்ன மீன் பிடிக்க போயிட்டு வந்தேன்னு. அதே மாதிரி இவங்கள்ட்ட அப்படி கேட்ட உடனே வந்து பார்த்திங்கன்னா இவங்க சிரித்து சமாளிக்கிற ஆளாக இருந்தால் கூட உள்ளுக்குள்ளே வந்து மன வேதனை வரும். இந்த 2 சைடுமே இதில் புரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னாக்கா, கேலி பண்ணுறவங்களும் இதை புரிஞ்சுக்கணும், கேலிக்கு ஆளாகிறவங்களும் இதை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுறோன்றதை தெரிஞ்சுக்கணும். குற்ற உணர்வு போக வேண்டியதில்லை. தீர்வு இருக்கே, தீர்வு இருக்கிறப்ப செஞ்சுட்டு போக வேண்டியதானே. அதையும் தாண்டி இந்த சின்ன வழிமுறையில் செய்கிறது கூட வந்து மெனக்கெடாமல் வெறும் குற்ற உணர்வு மட்டும் போய் என்ன பிரயோஜனம். அதனால் எளிதாக கிடைக்கக்கூடிய இந்த மாதிரியான வழிமுறைகளை பயன்படுத்தி நல்லபடியாக மாற்றி நிம்மதியாக தூங்கலாம். குரட்டை இல்லாத ஆழ்ந்த தூக்கம் கிடைப்பதற்கும், குரட்டை இல்லாத ஆழ்ந்த தூக்கமுடைய நபருடன் வாழ்வதற்கும் வாழ்த்துக்கள். நன்றி.